வாங்க லக்ஷ்மி ஸ்ரீ சமையலறையில் பொரியை வச்சு ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 10 மினிட்ஸில் எப்படி குயிக்காக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பொரியை வச்சு எப்படி ஸ்வீட் செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முதல் இது மாதிரி நம்ம 2 கப்பு பொரி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பொரி இப்போ மழை காலங்க, பனி சீசனு. இது பொரி இது மாதிரி கவரில் போட்டு நல்லா கட்டி நம்ம இது மாதிரி டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா டைட்டாக பொரி நமுக்காதுங்க. நம்ம எந்த கப்பில் பொரி எடுக்கிறோமோ அதே கப்பில் 1/2 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. 1/2 கப்பு கம்மியான எடுத்துக்கோங்க. ஸ்வீட் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 1/2 கப்பு நான் எடுத்துன்னுக்கிறேன். 1/2 கப் சர்க்கரை எடுத்துகிட்டு நம்மளுக்கு 1/2 கப்பு பால் தேவைப்படுங்க. இந்த பாலை நம்ம கொஞ்சமாக இது கரையணும். இந்த சர்க்கரை நல்லா கரையணுங்க. நல்லா கரையட்டுங்க சர்க்கரை. பாருங்க, ஒரு முந்திரி ஒரு 6-7 எடுத்துன்னுக்குறோம். அதை நம்ம கடாயில் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணோம். பாருங்கள், கேஸ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுட்டுங்க. ஃபஸ்ட்டு நம்ம 6-7 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அது லைட்டாக நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க முந்திரி பருப்பை. பாருங்கள், கொஞ்சம் சூடானால் போதுங்க முந்திரி பருப்பு. இப்போ நம்ம ஏலக்காய் நான் ஒன்றே ஒன்று போடுறேங்க. எங்களுக்கு நிறைய ஏலக்காய் வாசனை பிடிக்காதுங்க, அதனால் நான் 1 போடுறேன். பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரி எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், 1 கப்பு. பாருங்கள், இது 1 கப்பு. 2 கப்பு போட்டுடலாம். நம்ம பொரியை ஊற வச்சு தாங்க செய்யணும். நம்ம ஸ்பீடாக வச்சோம்னா பொரி எல்லாம் சுருங்கிடும். இது பொரி நமக்கு நல்லா மொறுமொறுன்னு வரணுங்க. அதுக்கோசரம் நம்ம பொரியை லைட்டாக ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம இது சூடு பண்ணி எடுத்துக்கணும். ஸ்பீடாக வச்சோன்னா பொரி அந்த சூடுக்கு எல்லாம் சுருங்கிடுங்க. அதனால் நம்ம ஸ்லோவாக வச்சு பண்ணலாம். நம்ம இது டக்குன்னு செஞ்சிடலாங்க. இந்த ஸ்வீட்டு பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்க கூட சாப்பிட்லாங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வித்தியாசமாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு இவ்வளோ சூடு இருந்தால் போதுங்க. பாருங்கள், அது தூளாகுது. இவ்வளோ இருந்தால் போதும். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறணுங்க. ஆறினவுடனே நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சர்க்கரை போட்டு பால் ஊற்றணும் இல்லைங்களா, கரைஞ்சிடுச்சு. நம்ம கரையணுன்னா கொஞ்சம் சூடு பால் கூட ஊற்றிக்கலாங்க. சர்க்கரை சீக்கிரம் கரைஞ்சிடும். பாருங்கள், கரைஞ்சிடுச்சு. நம்ம இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ மிக்ஸி எடுத்து நம்ம பொரியை சூடு பண்ணோம் இல்லைங்களா, அந்த பொரியை போட்டுடலாம். பொரி, முந்திரி, ஏலக்காய் நம்ம சூடு பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், அது போட்டுடலாம். முந்திரிலாம் சூடாக இருக்குது. நம்ம ஆறினவுடனே மிக்சியில் போட்டு இது பொடிச்சு எடுத்துன்னு வந்துடலாங்க. தூளாக நைஸாக நம்ம கொரகொரப்பாக வேணாம், நைஸாக பொரிச்சு எடுத்துன்னு வந்துடலாங்க இந்த பொரியை. பாருங்கள், இது சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இப்போ ஜல்லடை ஒன்று வச்சுக்கின்னு நம்ம இதுலேயே பாருங்கள் நைஸாக அரைச்சின்னு வந்துட்டுக்கிறேன். இது மாதிரி தான் நைஸாக அரைக்கணுங்க. இப்போ இதை வச்சு இதில் ஜெலிச்சிக்கலாம். நம்ம எல்லா இதுவும் மாவையும் இதில் ஜெலிச்சிக்கலாங்க. ஏலக்காய் வாசனை ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு ஏலக்காய் வாசனை ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் ஒரு 2-3 கூட போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது டக்குன்னு செஞ்சிடலாம் அந்த ஸ்வீட்டை. நம்ம பாருங்கள், நல்லா ஜெலிச்சிட்டேன். பாருங்கள், கொஞ்சமாக இது இருக்குது ரவை மாதிரி, அதை எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா கலக்கலாம். நம்ம
பால் பத்தலைனா பாருங்கள், அந்த கப்பு பால் எடுத்து வச்சுருந்தேங்க, அதுவே இருக்குது. நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்து அப்படி தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. பொரி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி கலந்துக்குங்க. நீங்கள் சர்க்கரை வந்து ஜாஸ்தி விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு ஸ்வீட்டு. நம்ம டக்குன்னு செஞ்சிடலாங்க. இந்த ஸ்வீட்டை நம்ம வந்து கையில் வந்து கொஞ்சம் நெய் தடவிக்கின்னு நம்ம இது தொட்டலாங்க. தொட்டு பிசையலாம். பாருங்கள், கையில் வந்து நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு நம்ம வந்து இப்போ நல்லா பிசைஞ்சிடலாங்க. சாஃப்டாக இருக்கும். நெய் தடவிக்கினா ரொம்ப நல்லா வருங்க. பாருங்கள், நெய் தடவிட்டு நான் வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். நெய் வந்து கொஞ்சம் தடவிக்கணுங்க. தடவிக்கினா சரியாக போயிடுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ வந்துருக்குது. நம்ம வந்து கொஞ்சமாக பாருங்கள், பால் நின்றுடுச்சு. கொஞ்சமாக வந்து டைட்டாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் பால் ஊற்றி பிசைஞ்சிக்கணும்னா சரியாக போயிடுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இது கரெக்டாக வந்து ஸ்வீட் சைஸ்க்கு வெட்டணுன்னா இது மாதிரி பாக்ஸ் இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக் பாக்ஸு. அதை எடுத்து கரெக்டாக வந்து நம்ம தட்டிடலாம். கொஞ்சம் நெய் வந்து தடவிக்கலாங்க. நம்ம கையில் தடவிக்கின்னு ஈவனாக வந்து நம்ம கரெக்டாக ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெத்துன்னு இருந்தால் தாங்க நம்மளுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், கரெக்டாக தட்டிட்டோம். இப்போ வந்து இதை வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்து கப்பு 2 கப்புக்கு பொரிக்கு இவ்வளோ தான் வந்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு தட்டில் போட்டுடலாம். பாருங்கள், வந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ பீஸ் போட்டுக்கலாம். நம்ம வந்து தலைன்னு செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி பீஸ் போட வரும். பாருங்கள், பாருங்கள், ரொம்ப நல்லா வந்துக்குது. இது மாதிரி பீஸ் போடலாங்க. நம்ம நீங்கள் வந்து வேணுன்னா எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க, ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. பாருங்கள், பசங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு வரும்போது இப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். நம்ம திராட்சை எது வேணாலும் பசங்களுக்கு நம்ம வச்சு கொடுக்கலாங்க. டக்குன்னு வந்து நம்ம வீட்டுக்கு யாருனா ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கோ, டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது ஸ்வீட்டு. நம்ம இது மாதிரி பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நம்ம பசங்க வந்து ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்த பசங்க உடனே நம்ம இது மாதிரி டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் பொரியில் வச்சு தான் இந்த ஸ்வீட்ஸ் பண்ணணுன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. பாருங்கள், எனக்கு வந்து பால் வந்து கம்மியாக நின்றுடுச்சு கொஞ்சோண்டு. நீங்கள் வேணும்னா பொரி ஜாஸ்தி பண்ணிக்கின்னு சர்க்கரை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. அதே போல் ஏலக்காய் ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா ஏலக்காவை ஒரு 3-4 ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம டெக்கரேஷனுக்கு இது மாதிரி வச்சு கொடுத்தோம்னா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.